ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்மளோட சேனலில் கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இது ரொம்பவே ஈஸி இப்போ வாங்க செய்யலாம் ஃபஸ்ட்டு வந்து அடிக்கனமான கடாய் வச்சுருக்கேன் இதில் வந்து நான் ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன் ஒரு கப் ரவைக்கு வந்து நாலு கப்பு தண்ணி வைக்கணும் நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் அதே கப்பில் நாலு கப் தண்ணி வந்து வச்சுக்கோங்க இப்போ நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் இப்போ இதில் வந்து மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன் தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன் இது ஆப்ஷனல் தான் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க இப்போது இதில் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நீங்கள் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சிக்கோங்க சர்க்கரை லைட்டாக கரைஞ்சால் போதும் சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க இல்லாட்டி ரவை வந்து கெட்டி கெட்டியாகிடும் அவ்வளோதான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே வந்து ரவை நல்லா வெந்து வந்துடும் இப்போது வந்து ரவை நல்லா வெந்து வந்துருச்சு இது கூட கோக்னட் பவுடர் சேர்த்துக்கிறேன் இது வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது தேங்காவை வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு மிக்சியில் நல்லா குரகுரப்பாக அரைச்சிட்டு வீட்டிலே காய வச்சு எடுத்துருக்கேன் இல்லை நீங்கள் டெசிகேட்டட் கோக்னட் பவுடர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க கோக்னட்டோட ஃப்ளேவர் இருக்கும் போது கேசரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க அவ்வளோதாங்க நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு இதை வந்து நீங்கள் டைரெக்டாக இப்படியே சர்வ் பண்ணலாம் இல்லாட்டி பிளேட்டில் ஊற்றிட்டு பீசஸாக கட் பண்ணியும் கொடுக்கலாம் அப்படி பிளேட்டில் ஊற்றிட்டு மவுல் பண்ணுறீங்கன்னா அந்த பிளேட்டை வந்து க்ரீஸ் பண்ணுறதுக்கு கீக்கு பதிலாக கோகனட் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம கோகனட் பவுடர் ஆல்ரெடி சேர்த்துருக்கறனால ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்